வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு ஒரே மரத்தின் இலைகள் நாம், ஒரே கடலின் அலைகள் நாம். ஆம், வேரின் மௌனம் பேசும். இந்த ராட்சச மரத்தின் ஒவ்வொரு துளிரும் வேற்றுமையின் வர்ணங்களில் ஒற்றுமையின் கீதம் பாடும். இலை, இலைக்குள் இலை, வேறு வேறு வடிவங்களாய், வேறு வேறு பசுமைகளாய், ஆனால் ஒரே சாற்றின் ஓட்டம். காற்றில் ஆடும் ஆட்டம் வேறு வேறு தாளம், ஆனால் ஒரே வேரின் தாளத்தில் அனைத்து இலைகளிலும் ஒரே சிம்போனியின் சங்கீதம். சில இலைகள் விழுகின்றன, சில பூக்கள் மலர்கின்றன, சில பூக்கள் காய்க்கின்றன, ஆனால் மரம் அது என்றும் நிற்கும் வேரை பற்றியபடி. கடல், அதன் ஆழத்தில் அலைகள் பிறக்கின்றன, அலைகள் மடிகின்றன, ஆனால் அது என்றும் கடல். ஒவ்வொரு அலைக்கும் தனித்துவ வடிவம், தனித்துவ ஒலி, தனித்துவ வேகம், ஆனால் அனைத்தும் ஒரே நீரில் பிறந்தவை. சில அலைகள் கரையை அடையும், சில அலைகள் இடைவழியில் மடியும், ஆனால் கடல் என்றும் தன் அலைகளை தன்னுள் அடக்கும். மரத்தின் வேரூன்றிய பூமி, கடலின் நீராவி, கனிந்து மழையால் நனைந்த அதே பூமி. கடலின் உப்பு, மரத்தின் சாற்றில் கலந்த அதே உப்பு. நான், நீ, அவன், அவள், அது, அவை, அனைத்தும் ஒரே பிரபஞ்சத்தின் சக்தி. வேற்றுமைகள் வெறும் மாயை, உண்மையான ஒற்றுமை ஆன்மாவின் ஆழத்தில். சில நேரம் மரணம் போல் தோன்றும் பிரிவுகள், ஆனால் அது வெறும் இலைகளின் உதிரல், அலைகளின் கரை சேர்க்கை. பிறப்பும் இறப்பும் வேர் மற்றும் கடலின் ஒரு வட்டமாய் சுற்றி வரும் விளையாட்டு. ஒவ்வொரு இலையாக, ஒவ்வொரு அலையாக, ஆனால் எப்போதும் மரத்தின் ஞாபகத்தோடு, கடலின் நினைவோடு வாழ்வோம். இறுதியாக வேர் மறந்தாலும் வேரின் ஈரம் மறக்காது, கடல் மறந்தாலும் அலையின் உப்பு மறக்காது, நாம் மறந்தாலும் நம்முள் ஓடும் அந்த ஒரே சக்தியின் ஓட்டம் என்றும் மறக்காது. ஆம், நாம் ஒரே மரத்தின் இலைகள், ஒரே கடலின் அலைகள், ஒரே பிரபஞ்சத்தின் கண்ணீர் துளிகள். நாம் தனித்தனி நட்சத்திரங்கள், ஆனால் ஒரே அண்டத்தின் பிரகாசம். ஆக்கம் ஆதித் சக்திவேல். மிக்க நன்றி.